என்னை பூசி காயங்களாற்றியே திராட்சை ரசத்தால் என் உள்ளம் தேற்றியே மரண தருவாயில் என்னை அவர் கண்டார் என்பால் எரிகோ நகர் வீதியிலே என்னை பூசி காயங்களாற்றியே திராட்சை ரசத்தால் என் உள்ளம் தேற்றியே மரண தருவாயில் என்னை அவர் கண்டார் என்பால் எரிகோ நகர் வீதியிலே எந்த நல்ல இயேசு என் சிந்தை நிறைந்தார் எந்த நல்ல இயேசு என் சிந்தை கவர்ந்தார் எந்த நல்ல இயேசு என் சிந்தை நிறைந்தார் என்றென்றும் என் சிந்தை நிறைந்தார் எந்த நல்ல இயேசு என் சிந்தை நிறைந்தார் எந்த நல்ல இயேசு என் சிந்தை கவர்ந்தார் எந்த நல்ல இயேசு என் சிந்தை நிறைந்தார் என்றென்றும் என் சிந்தை நிறைந்தார் என்னை பூசி காயங்களாற்றியே திராட்சை ரசத்தால் என் உள்ளம் தேற்றியே மரண தருவாயில் என்னை அவர் கண்டார் என்பால் எரிகோ நகர் வீதியிலே என்னை பூசி காயங்களாற்றியே திராட்சை ரசத்தால் என் உள்ளம் தேற்றியே மரண தருவாயில் என்னை அவர் கண்டார் என்பால் எரிகோ நகர் வீதியிலே எந்த நல்ல இயேசு என் சிந்தை நிறைந்தார் எந்த நல்ல இயேசு என் சிந்தை கவர்ந்தார் எந்த நல்ல இயேசு என் சிந்தை நிறைந்தார் என்றென்றும் என் சிந்தை நிறைந்தார் என்ன நல்ல இயேசு என் சிந்தை நிறைந்தார் எந்த நல்ல இயேசு என் சிந்தை கவர்ந்தார் எந்த நல்ல இயேசு என் சிந்தை நிறைந்தார் என்றென்றும் என் சிந்தை நிறைந்தார் என்னை பூசி காயங்களாற்றியே திராட்சை ரசத்தால் என் உள்ளம் தேற்றியே மரண தருவாயில் என்னை அவர் கண்டார் என்பால் எரிகோ நகர் வீதியிலே என்னை பூசி காயங்களாற்றியே திராட்சை ரசத்தால் என் உள்ளம் தேற்றியே மரண தருவாயில் என்னை அவர் கண்டார் என்பால் எரிகோ நகர் வீதியிலே எந்த நல்ல இயேசு என் சிந்தை நிறைந்தார் எந்த நல்ல இயேசு என் சிந்தை கவர்ந்தார் எந்த நல்ல இயேசு என் சிந்தை நிறைந்தார் என்றென்றும் என் சிந்தை நிறைந்தார் எந்த நல்ல இயேசு என் சிந்தை நிறைந்தார் எந்த நல்ல இயேசு என் சிந்தை கவர்ந்தார் எந்த நல்ல இயேசு என் சிந்தை நிறைந்தார் என்றென்றும் என் சிந்தை நிறைந்தார் எந்த நல்ல இயேசு என் சிந்தை நிறைந்தார் எந்த நல்ல இயேசு என் சிந்தை கவர்ந்தார் எந்த நல்ல இயேசு என் சிந்தை நிறைந்தார் என்றென்றும் என் சிந்தை நிறைந்தார் எந்த நல்ல இயேசு என் சிந்தை நிறைந்தார்
இந்த நல்ல இயேசு என் சிந்தை கவர்ந்தார். இந்த நல்ல இயேசு என் சிந்தை நிறைந்தார். என்றென்றும் என் சிந்தை நிறைந்தார். நீமான் செல்லும் பாதையில் மகிழ்வோம். ஜீவமார்க்கமது தேவமார்க்கமது. நீதிமான் செல்லும் பாதையில் பேரின்பம். ஜீவதேவனின் மார்க்கமது. நீதிமான் செல்லும் பாதையில் மகிழ்வோம். ஜீவமார்க்கமது தேவமார்க்கமது. நீதிமான் செல்லும் பாதையில் பேரின்பம். ஜீவதேவனின் மார்க்கமது. துன்பம் சூழும் நேரம் அன்பர் அவனை தாங்கி கண்மணி போல் காத்து தன்பால் சேர்த்தனைப்பார். துயரம் சூழும் வேளை உயர்த்துவார் அவனை. ஜீவதேவனின் மார்க்கமது. துன்பம் சூழும் நேரம் அன்பர் அவனை தாங்கி கண்மணி போல் காத்து தன்பால் சேர்த்தனைப்பார். துயரம் சூழும் வேளை உயர்த்துவார் அவனை. ஜீவதேவனின் மார்க்கமது. நீதிமான் செல்லும் பாதையில் மகிழ்வோம். ஜீவமார்க்கமது தேவமார்க்கமது. நீதிமான் செல்லும் பாதையில் பேரின்பம். ஜீவதேவனின் மார்க்கமது. துன்பம் சூழும் நேரம் அன்பர் அவனை தாங்கி கண்மணி போல் காத்து தன்பால் சேர்த்தனைப்பார். துயரம் சூழும் வேளை உயர்த்துவார் அவனை. ஜீவதேவனின் மார்க்கமது. துன்பம் சூழும் நேரம் அன்பர் அவனை தாங்கி கண்மணி போல் காத்து தன்பால் சேர்த்தனைப்பார். துயரம் சூழும் வேளை உயர்த்துவார் அவனை. ஜீவதேவனின் மார்க்கமது. நீதிமான் செல்லும் பாதையில் மகிழ்வோம். ஜீவதேவமார்க்கமது தேவமார்க்கமது. நீதிமான் செல்லும் பாதையில் பேரின்பம். ஜீவதேவனின் மார்க்கமது. துன்பம் சூழும் வேளை அன்பர் அவனை தாங்கி கண்மணி போல் காத்து அன்பால் சேர்த்தனைப்பார். துயரம் சூழும் வேளை உயர்த்துவார் அவனை. ஜீவதேவனின் மார்க்கமது. துன்பம் சூழும் நேரம் அன்பர் அவனை தாங்கி கண்பால் போல் காத்து தன்பால் சேர்த்தனைப்பார். துயரம் சூழும் வேளை உயர்த்துவார் அவனை. ஜீவதேவனின் மார்க்கமது. துன்பம் சூழும் நேரம் அன்பர் அவனை தாங்கி கண்மணி போல் காத்து தன்பால் சேர்த்தனைப்பார். துயரம் சூழும் வேளை உயர்த்துவார் அவனை. ஜீவதேவனின் மார்க்கமது. துன்பம் சூழும் நேரம் அன்பர் அவனை தாங்கி கண்மணி போல் காத்து தன்பால் சேர்த்தனைப்பார். துயரம் சூழும் வேளை உயர்த்துவார் அவனை. ஜீவதேவனின் மார்க்கமது. ஹல்லேலூயா. என்ன அருமையான ஒரு பாடல் பார்த்தீங்கன்னு சொன்னால், துன்பம் சூழும் வேளை கண்மணி போல காக்கிறாராம்.
இன்றைக்கும் நமக்கு துன்பம் வருது, அந்த சூழ்நிலையில் நம்மளை எப்படி பார்க்குறார்? அவர் கண்மணி போல காக்கிறார். துயரம் சூழும் வேளை அவரே நம்மை உயர்த்துகிறவராக இருக்கிறார். இன்றைக்கும் அநேக சூழ்நிலைகள் மத்தியில் எப்படிப்பட்ட பாடல்களை பாடும் பொழுது அந்த இருதயம், சோர்ந்து போன இருதயம், இந்த இருதயத்தில் எத்தனை வேதனைகள், எத்தனை பாடுகள் எல்லாம் இந்த இருதயத்தில் வருகிறது. இந்த இருதயத்தில் வரும்பொழுது அந்த பாடுகளின் மத்தியிலே இந்த பாடல்களை எல்லாம் பாடும்பொழுது நமக்கு என்ன நடக்குதுன்னு கேட்டிங்கன்னு சொன்னால் அந்த இருதயம் ஸ்திரப்படுது. அதான் ஆண்டவர் சொல்லுகிறார், உன்னை ஸ்திரப்படுத்தி நிலைப்படுத்துவேன் என்று சொல்லுகிறார். இந்த நாளிலும் இப்படிப்பட்ட பாடல்களை நீங்கள் பாடும் பொழுது, இந்த மாதிரியான பாடல்கள் பாடும் பொழுது எண்ணெய் பூசி காயங்கள் ஆற்றார். அந்த எரிகோ நகரில் இருக்கிறவனுக்கு அந்த நேரத்தில் அந்த காயங்களை ஆற்றும் பொழுது பார்த்தீங்கன்னு சொன்னால் அவ்வளவு இன்பமாக இருக்கும். இன்றைக்கும் நாமளும் அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையிலே, அப்படிப்பட்ட ஒரு வேதனையிலே நாம் இருக்கும் பொழுது நம்மளை அந்த எண்ணெய் பூசி தேவன் காயங்களை குணப்படுத்தும் பொழுது அவ்வளவு இன்பமாக இருக்கும். அதை தான் இந்த பாடல்கள் சொல்லுகிறது. இந்த பாடல் வரிகள் என்ன சொல்லுகிறது? அந்த எண்ணெய் பூசி காயங்களை ஆற்றுகிறார். அந்த சோர்ந்து போன இருதயத்திலே ஒரு சந்தோஷத்தை உண்டு பண்ணுகிறார். ஹல்லேலூயா. இந்த நாளிலும் நாம் பார்க்க இருக்கிற இந்த வேத வசனம் என்னன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் இருதயம் தான். இருதயம் இந்த நாளுடைய தலைப்பு, இந்த செய்தியினுடைய தலைப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா இருதயம். அந்த இருதயம் எப்படிப்பட்டதாக இருக்க வேண்டும் என்பதுதான் மிக முக்கியமான காரியம். இந்த இருதயத்திலே நாம் எப்படி இருக்கிறோம், இந்த இருதயத்திலே நாம் என்ன நினைக்கிறோம், இந்த இருதயம் எப்படிப்பட்ட இருதயமாக இருக்கிறது, மற்றவர்களை நேசிக்கிறோமா அல்லது இந்த இருதயத்திலே மற்றவர்களை தூஷிக்கிறோமா, சற்று நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். அதாவது இந்த இருதயம் என்ற இந்த தலைப்பிலே உங்களோடு கூட நான் மூன்று காரியங்களை, இப்பொழுது மூன்று காரியங்களை சொல்லி வருவதற்கு காரணம் என்ன என்று சொன்னால், அந்த பிதா சுதன் பரிசுத்த ஆவியானவரை நாம் நினைவு கூறும்படியாக இருக்கும். இந்த மூன்று காரியங்களை உங்களோடு கூட நான் பகிர்ந்து கொள்ள இருக்கிறேன். முதலாவது காரியம், இருதயம் சோர்ந்து போகிறது. இரண்டாவதாக இருதயம் கடினப்படுகிறது. மூன்றாவதாக இருதயம் சந்தோஷப்படுகிறது. இந்த மூன்று காரியங்களை குறித்து தான் உங்களோடு கூட நான் பகிர்ந்து கொள்ளலாம் என்று இருக்கிறேன். நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால், இந்த முதலாவது பார்த்தீங்கன்னா சோர்ந்து போன இருதயம். இந்த சோர்ந்து போன இருதயம்னு சொல்லி பார்க்கும் பொழுது பார்த்தீங்கன்னு சொன்ன பாருங்கள், நான் முதலாவதாக நாம் இந்த வசனங்களை தியானிக்கும் முன்பாக ஜெபம் செய்வோம். தகப்பனே, இந்த நாளிலும் அப்பா உம்முடைய கரத்திலே எங்களை தாழ்த்துகிறோம், ஒப்பு கொடுக்கிறோம். ஆண்டவரே, இந்த நாளிலும் ஆண்டவரே, இந்த வேத வசனங்கள் எங்களை ஆற்றட்டும், தேற்றட்டும், எங்களுக்கு மகிழ்ச்சியை உண்டாகட்டும். ஆண்டவரே, எங்களுடைய இருதயம் ஆண்டவரே கர்த்தாவே மகிழ்ந்திருக்கட்டும். இந்த சோர்ந்து போன இருதயம், கடினப்பட்ட இருதயம் மகிழ்வதற்காகவே நீர் இந்த உலகத்திற்கு வந்தீரே ஆண்டவரே. இந்த நாளிலும் அப்பா நாங்கள் தியானிக்கிற இந்த வசனங்கள் ஆண்டவரே உமக்கு ஆண்டவரே பிரியமானதாய் இருக்கும்படியாய் ஆண்டவரே நாங்கள் எங்களுடைய இருதயங்கள் ஆண்டவர் உம்முடைய வசனத்தினால் சிறப்படும்படியாக உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுத்து செபிக்கிறோம். ஆண்டவரை நீங்கள் பொறுப்பெடுத்துக் கொள்ளுங்க, ஆசீர்வதிங்க, வழிநடத்துங்க. இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே, ஆமென். முதலாவதாக நம்ம பார்க்கிற இருக்கிற வசனம் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஆதியாகமம் 42:8 பாருங்க. தன் சகோதரனை பார்த்து, என் பணம் திரும்பி வந்திருக்கிறது, இதோ அது என் சாக்கிலே இருக்கிறது என்றான். அப்பொழுது அவர்களுடைய இருதயம் சோர்ந்து போயிற்று. என்ன இந்த இடத்துல சோர்ந்து போயிடுது? எதற்காக அவங்களுடைய இருதயம் சோர்ந்து போயிடுது? நாம் போய் தானியம் வாங்க போனோம், அந்த இடத்திலே நாம் இதை தவறுதலாக எடுத்துக்கொண்டு வந்து விட்டோமா, அல்லது திரும்ப போனால் நம்மளுக்கு தானியம் கொடுப்பார்களா, நம்மளுடைய வாழ்வாதாரம் என்ன ஆகும், என்ன செய்வது எப்படின்னு சொல்லி அவங்க என்ன பண்ணுறாங்க, அவங்க சகோதரர்களுடைய இருதயம் சோர்ந்து போயிடுச்சு. அப்போ அவங்க இருதயம் சோர்ந்து போனபோது அவங்க நினைக்கிற எண்ணங்கள்லாம் என்னென்னவோ இருக்கும். என்ன இது, நம்ம அங்கே கொடுத்துமே, இது எப்படி நம்ம சாக்கிலே வந்தது? ஆனால் நடந்த காரியம் என்ன என்பது, அங்கே யோசேப்பு இவர்களுடைய சாக்கிலே அந்த பணத்தை போட்டு விட்டார். ஆனால் அவர்களுடைய சிந்தனை என்னன்னு கேட்டிங்கன்னு சொன்னால், என்ன இது, நம்ம பணம் திரும்பி வந்துடுச்சு, ஐயோ அது நம்ம தெரியாமல் எடுத்துகிட்டு வந்துட்டோமா, இல்லை கொடுக்காம திரும்பி வந்துட்டோமா என்று சொல்லி இவர்களுடைய உள்ளங்கள் என்ன நடக்கிறது, ஒரு சோர்ந்து போகிறது. இன்றைக்கும் நம்மளுடைய வாழ்க்கையிலும் சில காரியங்கள் நடக்கவில்லை என்று சொன்னால், சில காரியங்கள் நாம் போகிற இடத்தில் பல பிரச்சனைகள் வந்துவிட்டது என்று சொன்னால், நாம் அதை நினைத்து என்ன நினைக்கிறோம், ஐயோ நம்ம தப்பு செய்து விட்டோமா, அல்லது ஐயோ நம்ம இந்த இடத்துல என்ன செய்து விட்டோம் என்று சொல்லி சோர்ந்து போகிறது.
ஆனால் இந்த சோர்ந்து போகிற இருதயங்கள் எப்படி நாம் ஸ்திரப்படுத்த முடியும் என்று சொன்னால், அந்த ஆண்டவரை சார்ந்து கொள்ளும் பொழுது, அந்த சூழ்நிலையில் என்ன நடந்தது என்று சொல்லி அவர்கள் சற்று சிந்தித்து பார்க்க வேண்டும். அந்த நேரத்திலே அவர்களுக்கு சிந்தித்து பார்க்கும் பொழுது அவர்களுடைய இருதயம் ஸ்திரப்படும். பாருங்கள், இந்த இடத்துல பார்த்தீங்கன்னு சொன்னால், பாருங்கள், இந்த 1வது வசனம், அவர்கள் பயந்து ஒருவரை ஒருவர் பார்த்து தேவன் நமக்கு இப்படி செய்தது என்ன என்று சொன்னார்கள். ஆனால் அங்கே செய்தது தேவன் அல்ல, அந்த இடத்துல செஞ்சது யோசேப்பு செய்தார். இவர்களுடைய பணத்தை, சகோதரர்களுடைய பணத்தை திரும்ப அவர்களுக்கே கொடுத்து விடுவோம் என்று சொல்லி அவர் சாக்கு மூட்டையிலே போட்டு அனுப்பிவிட்டார். ஆனால் நடந்தது என்ன? அதை பார்க்கும் பொழுது இவர்கள் உள்ளம் அந்த சோர்ந்து போய்விட்டது. அந்த சோர்ந்து போன உள்ளத்தை ஆண்டவர் தேற்றுகிறவராக இருக்கிறார். ஹல்லேலூயா. இன்னொரு வசனத்தை பார்ப்போம். இந்த இடத்துல பாருங்கள், யோசுவா 5:1 பாருங்கள். இன்றைக்கு நம்ம சோர்ந்து போயிட்டோன்னு சொல்லிட்டு கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. நம்மளை பார்த்து மற்றவர்கள் சோர்ந்து போகும்படி தேவனால் செய்ய முடியும். காரணம் என்ன? தேவன் நம்மளோடு கூட இருக்கும் பொழுது, இங்கே இந்த இடத்துல பார்த்தீங்கன்னு சொன்னால், எல்லா காரியத்தையும் செய்கிறவர் ஆண்டவர் தான். இந்த சூழ்நிலையிலே அவர்களுக்கு நன்மை செய்தார். அந்த நன்மையை புரிந்து கொள்ளாமல் அவர்கள் பயந்து விட்டார்கள். ஆனால் இந்த இடத்துல 2வது காரியத்தில் பார்க்கும் பொழுது, நாம் நம்மளை பார்த்து மற்றவர்கள் சோர்ந்து போகும்படி தேவன் செய்வார். பாருங்கள், இந்த இடத்துல பாருங்கள், இஸ்ரவேல் புத்திரர் கடந்து தீரும் அளவும் கர்த்தர் யோர்தானின் தண்ணீரை அவர்களுக்கு முன்பாக வற்றி போக பண்ணினதை யோர்தானுக்கு மேல் கரையில் குடியிருந்த எமோரியரின் சகல ராஜாக்களும் கேட்டது முதற்கொண்டு அவர்கள் இருதயம் கரைந்து இஸ்ரவேல் புத்திரருக்கு முன்பாக சோர்ந்து போனார்கள். இன்றைக்கும் ஆண்டவருடைய பிள்ளைங்களுக்கு நடக்கிற காரியம் என்ன, இவர்களுக்கு மாத்திரம் இப்படி நடக்கிறது என்று சொல்லி மற்றவர்கள் நினைக்கலாம். ஏனென்று சொன்னால், கர்த்தர் நம்மளோடு கூட இருக்கிறார். என்ன பிரச்சனை வந்தாலும், என்ன சூழ்நிலைகள் வந்தாலும் இவர்கள் அதிலிருந்து விடுதலை ஆகி விடுகிறார்களே, அதிலிருந்து இவர்கள் தப்பித்து விடுகிறார்களே. இவர்களுக்கு என்ன பிரச்சனைகளை கொண்டு வந்தாலும், என்ன கஷ்டங்களை கொண்டு வந்தாலும் பிசாசு வெட்கப்பட்டு போவான். இந்த இடத்துல பார்க்கும்பொழுது எமோரியர்கள் அவர்களை பார்த்து பயப்படுகிறார்கள். அவர்கள் இருதயம் சோர்ந்து போகிறது. இன்றைக்கும் கர்த்தர் நம்மளை நடத்துகிற விதத்தை பார்க்கும் பொழுது ஒவ்வொருவரையும் பார்த்து மற்றவர்கள் சோர்ந்து போகும்படியாய் தேவன் செய்வார். இந்த இஸ்ரவேல் மக்களுக்கு தேவன் துணையாய் இருக்கிறார். ரட்சிக்கப்பட்ட மக்களுக்கு தேவன் துணையாய் இருக்கிறார். என்றைக்கு நாம் இரத்தத்தால் மீட்கப்பட்டோமோ அன்றையிலிருந்து நம்மளுக்கு அவர் ஒரு பாதுகாப்பாக இருக்கிறார். இதை பார்க்கிறவர்கள் மற்றவர்கள் சோர்ந்து போவார்கள். அந்த 1வது நடந்த காரியம் என்ன? நமக்கு நன்மை செய்தால் நம்மளுடைய இருதயம் சோர்ந்து போயிற்று. இதே தான் இங்கேயும் நடக்கிறது. நம்மளுக்கு நன்மை செய்கிறதை மற்றவர்கள் வெளியரங்கமாக பார்த்து சோர்ந்து போகிறார்கள். இவர்களுக்கு கொரோனா வருகிறது, தப்பித்துக் கொள்கிறார்கள். இவர்களுக்கு கேன்சர் வருகிறது, தப்பித்துக் கொள்கிறார்கள். இவர்களுக்கு பேரலைசிஸ் அட்டாக் வருகிறது, இவர்கள் தப்பித்துக் கொள்கிறார்கள். எப்படி? நமக்கெல்லாம் அது நடந்தால் அவ்வளோதான், முடிஞ்சு போயிடுச்சு நம்ம கதை. ஆனால் இங்கே மற்றவர்களுக்கு முன்பாக நம்மளை தேவன் காப்பாற்றுகிறதை பார்த்து, மற்றவர்கள் முன்பாக தேவன் நமக்கு செய்கிற அற்புதங்களை பார்த்து சோர்ந்து போய்விடுவார்கள். அப்படித்தான் அன்றைக்கு அந்த செங்கடலை பிளந்து வருகிறதும், அந்த யோர்தானை கடந்து வருகிறதை பார்த்து எமோரியர்கள் என்ன பண்ணுறாங்க? அவங்க இருதயம் கரைந்து சோர்ந்து போகிறது. பயப்பட வேண்டாம் பிரியமானவர்களே. கர்த்தர் என்ன செய்கிறார் என்று சற்று சிந்தித்து பார்ப்போம் என்று சொன்னால் நமக்கு தெரியும் அதில் என்ன நன்மை இருக்கிறது என்று. நாம் அவசரப்பட்டு விட்டோம் என்று சொன்னால் என்னவோ நடந்து விட்டதே, அவ்வளவுதான், நம்முடைய வாழ்க்கை முடிந்து விட்டதே என்று சொல்லி நீங்கள் நினைக்கலாம். கர்த்தர் நியமித்த நாள் வரையிலும் ஒருவனும் உங்களை தொட முடியாது. தேவன் வைத்திருக்கிற அந்த நாள் வரும் வரையில் உங்களை ஒருவனாலும் ஒன்றும் செய்ய முடியாது. அல்லேலூயா. கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. இன்னொரு வசனத்தை நாம் தியானிப்போம். பாருங்க, சங்கீதம் 40:12. இந்த சங்கீதம், இந்த தாவீது காரியங்கள் இதில் அநேகமாக சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த சங்கீதத்தில் சொல்லும் பொழுது அந்த அனுபவத்தை பேசுகிறார் தாவீது. அவர் கடந்து போன பாதை, அவர் சென்ற பாதை, அந்த பாதையிலே அவர் பட்ட வேதனைகள், அவர் பட்ட துன்பங்களை அவர் அனுபவமாக எழுதி வைத்திருக்கிறார். பாருங்க, சங்கீதம் 40:12 பார்த்தீங்கன்னு சொன்னால், எண்ணிக்கைக்கு அடங்காத தீமைகள் என்னை சூழ்ந்து கொண்டது, என் அக்கிரமங்கள் என்னை தொடர்ந்து பிடித்தது, நான் நிமிர்ந்து பார்க்கக்கூடாது இருக்கிறது, அவைகள் என் தலை மயிரிலும் அதிகமாக இருக்கிறது, என் இருதயம் சோர்ந்து போகிறது.
இங்கே பார்க்கும் பொழுது தாவீதினுடைய வாழ்க்கையில் அவ்வளவு பிரச்சனைகளை கடந்து போகிறார். பல போராட்டங்கள், பல பிரச்சனைகள், பல வேதனைகள். அவர் சத்துருவினால் சோதிக்கப்பட்டு சில தவறான காரியங்களிலே மாட்டிக்கொள்ளுகிறார். இப்படி பல சூழ்நிலைகள், பல போராட்டங்களின் மத்தியிலே கடந்து போகும் பொழுது அவருடைய இருதயம் சோர்ந்து போகிறது. இன்றைக்கும் நம்மளும் பிரியமானவர்களே, நம்ம இருதயம் சோர்ந்து போகாதது இல்லைன்னு சொல்ல முடியாது. ஏன்னா சூழ்நிலைகள் அப்படி இந்த மத்தியில் வாழ்கிறோம். நாம் இந்த உலகத்திலே நாம் வாழும் பொழுது உபத்திரவங்கள் உண்டு. ஆனாலும் திடன் கொள்ளுங்கள், நான் இந்த உலகத்தை ஜெயித்தேன் என்று சொல்லுகிறார். நிச்சயமாகவே சொல்லுகிறேன், இந்த காலகட்டத்தில் நம்மளை சூழ்ந்திருக்கிற சூழ்நிலைகள் நம்மளை துன்பப்படுத்தலாம், ஒருவேளை நம்மளை சோர்ந்து போகும்படி செய்யலாம். ஆனாலும் கர்த்தர் சொல்கிறார், இந்த உலகத்தில் உபத்திரவங்கள் உண்டு, திடன் கொள்ளுங்கள், நான் இந்த உலகத்தை ஜெயித்தேன் என்று சொல்லி எல்லாவற்றையும் வெற்றி கொள்ளலாங்க, எல்லாவற்றையும் ஜெயிக்கலாங்க. அந்த வாலிப பிள்ளைகள் எல்லாருக்கும் என்ன நடக்கவும், நம் ஆண்டவரை பிடித்து கொண்டோம் என்று சொன்னால் இந்த உலகத்தில் எதை வேணாலும் சாதிக்கலாம். அவருடைய துணை கொண்டு இந்த உலகத்தில் எல்லாவற்றையும் சாதிக்கலாம். அதை தான் இந்த இடத்துல தாவீது சூழ்நிலைகளின் மத்தியிலே கடந்து போகிறார். அவர் இருதயம் சோர்ந்து போகிறது. ஆனாலும் தேவ பலனை பெற்றுக்கொண்டு அவர் முன்னேறியே சென்று கொண்டு இருக்கிறார். ஆகையினாலே இந்த நாளிலே சோர்ந்து போன இருதயத்தை அவர் தேற்றுகிறவராக இருக்கிறார். பாருங்க, இந்த இடத்துல அதை தான் அழகாக சொல்ல, என் இருதயம் சோர்ந்து போக. இன்னொரு வசனத்தை பார்ப்போம். லூக்கா 21:26. வானத்தின் சத்துவங்கள் அசைக்கப்படும், அதனால் பூமியின் மேல் வரும் ஆபத்துக்களுக்கு பயந்து எதிர்பார்த்திருக்கிறதுனால் மனுஷனுடைய இருதயம் சோர்ந்து போகிறது. பாருங்க, இன்றைக்கு அந்த ஆண்டவருடைய வருகையிலே நடக்கிற காரியங்களை பார்த்து சோர்ந்து போய் விடுகிறார்கள். ஆனாலும் நிச்சயமாகவே நான் சொல்லுகிறேன், அந்த சூழ்நிலையிலிருந்து தேவன் நம்மளை தப்புவிக்கவே இந்த உலகத்துக்கு வருகிறார். இந்த உலகத்திற்கு அவர் ஏன் வருகிறார்? அவர் வருகையில் பூமி அதிரும், பூதங்கள் எல்லாம் வெந்து அழியும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இதையெல்லாம் பார்க்கும் பொழுது இருதயம் சோர்ந்து போகும். ஆனாலும் கர்த்தர் நம்மளை மீட்டெடுக்கவே வருகிறார். அவர் வந்து நம்மளை நிச்சயமாகவே அந்த நித்தியமான அந்த வாழ்க்கையிலே கொண்டு போக இருக்கிறார். ஹல்லேலூயா. பாருங்க, இந்த இடத்துல நான் முதலாவதாக பார்த்தது என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், சோர்ந்து போகிற காரியத்தை குறித்து பார்த்தோம். இருதயம் சோர்ந்து போகிறது. இந்த ரெண்டாவது பார்த்தீங்கன்னா கடினமுள்ள இருதயம். இன்றைக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் அநேகருக்கு இந்த சின்ன பிள்ளைகள் படுகிற வேதனைகளை பார்த்து கூட கடினமாக இருக்கும். மற்றவர்கள் படும் வேதனைகளை பார்த்து அவர்களுடைய உள்ளங்கள் இருதயம் கடினமாக இருக்கும். அவர்கள் வேதனை படட்டும், அவர்கள் சோதனையில் இருக்கட்டும், அவங்க கஷ்டப்படட்டும், அவங்க எப்படியாவது வேதனைப்படட்டும் என்று சொல்லி இருதயம் கடினமான இருதயமாக இருக்கும். இன்றைக்கு அந்த கடினமான இருதயத்தையும் தேவன் லகுவாக்குறவராக இருக்கு. ஒருவேளை தேவன் சோதிப்பது அன்றைக்கு பார்வோனுடைய இருதயத்தை கடினப்படுத்தினார். எதற்காக? அவருடைய வல்லமையை வெளிப்படுத்துவதற்காக. இந்த நாளிலும் இந்த கடினப்படுத்துகிற இருதயம் சும்மா அவங்க தேவையில்லாமல் அந்த இருதயத்தை கடினப்படுத்தி கொள்கிறார்கள். தேவன் அங்கே கடினப்படுத்தினார். அந்த இடத்திலே தேவனுடைய வல்லமை பார்ப்பதற்காக இங்கே மனிதனே தன்னுடைய இருதயத்தை கடினப்படுத்திக் கொள்கிறார். ஹல்லேலூயா. இப்படி மனிதன் கடினப்படுத்தின இருதயத்தினாலே எத்தனை குடும்பங்களிலே போராட்டம், எத்தனை குடும்பங்களிலே பிரச்சனை, எத்தனை இடங்களிலே பிரச்சனை. ஆகையினாலே இந்த நாளிலும் இந்த கடினமான உள்ளம் பாருங்கள். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னு சொன்னால் கடினம் உள்ள இருதயம். அப்பொழுது மந்திரவாதிகள் பார்வோனை நோக்கி, இது தேவனுடைய விரல்கள் என்றார்கள். ஆனாலும் கர்த்தர் சொல்லியிருந்தபடியே பார்வோனுடைய இருதயம் கடினப்பட்டது, அவர்களுக்கு செவி கொடாமல் போனார்கள். பாருங்க, இந்த நாளிலும் மோசே பேசுகிற வார்த்தைக்கு செவி கொடுக்கல. ஏன்? அந்த இடத்துல இருதயத்தை கடினப்படுத்தினது ஆண்டவர். எதற்காக? தேவனுடைய வல்லமை வெளிப்பட வேண்டும் என்று சொல்லி. சற்று சிந்தித்து பார்ப்போம். இன்றைக்கு நம்மளுடைய கடின உள்ளத்தினால எத்தனை பிரச்சனைகள் வருகிறது. ஒன்றும் தேவையில்லைங்க. நீங்கள் நன்மை செய்யலைன்னா கூட பரவாயில்ல, தீமை செய்யாமல் இருந்தாமல் நல்லாயிருக்கும். மற்றவர்களுக்கு நீங்கள் நன்மை செய்யவே தேவையில்லை, ஆனால் அவர்களுக்கு தீமை செய்யாமல் இருந்தாலே போதும். அப்படிப்பட்ட கடின உள்ளத்தையெல்லாம் தேவன் மாற்றுவார். நீங்கள் கடின உள்ளமாய் இருந்து மற்றவர்களுக்கு செய்கிற தீமை நிமித்தம் அவர்களுக்கு எவ்வளவு வேதனை வருகிறது என்று சற்று சிந்தித்து பார்க்கிறீர்களா? அதை நீங்கள் பார்ப்பதே கிடையாது. அதனால் தான் இந்த நாளிலே இந்த கடின உள்ளத்தை குறித்து ஆண்டவர் பேசிக்கொண்டு இருக்கிறார். இன்னொரு வசனத்தை பார்ப்போம்.
யோசுவா 11:20. யுத்தம் பண்ண இஸ்ரவேலுக்கு எதிராக வரும்படிக்கு அவர்களுடைய இருதயம் கடினமானது. இப்படியே அவர்கள் பேரில் இரக்கம் உண்டாகாமல் கர்த்தர் மோசேக்கு கட்டளையிட்டபடி அவர்களை அழித்து சங்காரம் பண்ணினதும் கர்த்தரால் வந்த காரியமாயிருந்தது. இந்த இடத்துல அவர்களுடைய இருதயத்தை ஆண்டவர் கடினப்படுத்தினார். பார்வோனுடைய இருதயத்தை கடினப்படுத்தினார். இந்த இடத்துல யோசுவாவுக்கு எதிராக வருகிறவர்களுடைய இருதயத்தையும் கடினப்படுத்தினார். அப்படி கடினப்படுத்தின நிமித்தம் என்ன நடக்கிறது? அந்த இரக்கமே இல்லாமல் அவர்கள் அழிந்து போகும்படிய சூழ்நிலை ஏற்படுகிறது. ஏன்? இஸ்ரவேலுக்கு விரோதமாக அவர்கள் எழும்பினார்கள். இஸ்ரவேலை அழிக்க வேண்டும் என்று நினைத்தார்கள். அவர்களை தேவன் பார்த்து கொண்டார். இன்றைக்கு நான் சொல்கிறேங்க, உங்களுக்கு விரோதமாக யார் எழும்பினாலும் சரி, நீங்கள் ஒன்றுமே செய்ய தேவையில்லைங்க. நீங்கள் ஆண்டவரை சார்ந்து கொள்வீர்கள் என்று சொன்னால், இன்றைக்கு யோசுவா அந்த எரிகோவை இடித்து அந்த யோர்தானை கடந்து இப்படி பல சூழ்நிலைகளிலே வெற்றி கொண்டார் என்று சொன்னால் கர்த்தருடைய துணை கொண்டு செய்தார். அப்படி இருக்கும்பொழுது மற்றவர்களுடைய இருதயம் கடினப்பட்டது என்று சொன்னால் நீங்கள் பயப்படாதீங்க. அந்த கடினப்பட்ட இருதயத்தை தேவன் தான் கடினப்படுத்தி வைத்து அந்த இடத்துல வெற்றியை தரும்படியாய் உங்களுக்கு தேவன் துணை செய்வார். ஹல்லேலூயா. இந்த கடினமான இருதயத்தை கண்டு கலங்க வேண்டாம். அடுத்த வசனத்தை நாம் பார்ப்போம். ரோமர் 1:21. அவர்கள் தேவனை அறிந்தும் அவரை தேவன் என்று மகிமைப்படுத்தாமல் ஸ்தோத்திரியாமலும் இருந்து தங்கள் சிந்தைகளினாலே வீணரானார்கள். உணர்வில்லாத அவர்களுடைய இருதயம் இருளடைந்தது. உணர்வில்லாமல் தேவன் செய்த நன்மைகளை கண்டு இன்றைக்கும் பார்த்தீங்கன்னு சொன்னப்பா, அந்த யோசுவா எல்லாரையும் மீட்டு கொண்டு வருகிறார். அவர்களுக்கு எல்லாவற்றையும் அவர் செய்கிறார். மோசே அவர்களை எல்லாவற்றிலிருந்து காப்பாற்றி அவர்கள் அடிமைத்தன வீட்டிலிருந்து கொண்டு வந்தார். ஆனால் என்ன செய்தார்கள்? தேவனுக்கு நன்றி இல்லாமல் இருக்கிறார்கள். இன்றைக்கு நன்றி வேணுங்க. யார் உதவி செய்தால் அவர்களுக்கு நன்றி உள்ளவர்களாக இருக்க வேண்டுங்க. அது நல்ல காரியங்க. ஏனென்று சொன்னால் இந்த பழக்கப்படுத்திக்கிறேன் என்று சொன்னால்தான் உங்களுக்கு ஆண்டவருக்கு நன்றி செலுத்தும்படியான அந்த எண்ணங்கள் வரும். நீங்கள் யார் நம்மளுக்கு நன்மை செய்தாலும் அவர்களுக்கு நன்றி சொல்ல வேண்டும். யார் நம்மளுக்கு என்ன உதவி செய்தாலும் அவர்களுக்கு நன்றி சொல்ல வேண்டும். நன்றி மறக்காமல் இருப்பது நிச்சயமாகவே நான் சொல்கிறேன், அது தெய்வ குணங்க, மனித குணம் இல்லை, தெய்வ குணம். தேவன் எவ்வளவு நல்லவராக இருக்கிறார். நாம் அழிந்து போகக்கூடாது என்பதற்காகவே தன்னுடைய ஒரே பேரான குமாரை இந்த உலகத்தில் கொடுத்து இவ்வளவாய் அன்பு கூர்ந்தார். அந்த தேவன் நம்மளோடு கூட இல்லை என்று சொன்னால் நிச்சயமாகவே நான் சொல்கிறேன், நாம் அழிந்து போய்விடும். எத்தனை ஆபத்துகள், எத்தனை விபத்துகள். இன்றைக்கு நம்ம வண்டியில் போகிறோம் வரோம், இன்றைக்கி போயிட்டு சுகமாய் திரும்பி வருதே அந்த ஆண்டவருடைய கிருபைங்க. அவர் மாத்திரம் இல்லைன்னு சொன்னால் நிச்சயமாக சொல்கிறேன், நாம் திரும்பி வருவது கடினம். இன்றைக்கு நாம் நல்ல முறையில் சென்றால் கூட மற்றவர்கள் வருகிறது பார்த்தீங்கன்னு சொன்னால் ரேஸில் வர மாதிரி வராங்க. அப்படி வந்து அவங்க என்ன செய்கிறாங்க? மற்றவர்கள் வீணானவர்கள் மேலே தேவையில்லாமல் இவர் அப்படி வண்டி ஓட்டி கொண்டு போய் என்ன பண்ணுவார்னா கட்டடிப்பார். அந்த கட்டடிக்கும் போது பார்த்தீங்கன்னு சொன்னால் அப்பாவி ஒருத்தன் வண்டி ஓட்டிகிட்டு போயிருப்பான். வயசானவர்கள் வண்டி ஓட்டிகிட்டு போவார்கள். அந்த நேரத்தில் சடன்லி அவங்களுக்கு ஒன்று அதை ஸ்டடி பண்ண முடியாமல் என்ன பண்ணுறாங்க? ஆக்சிடெண்ட் ஆகுது. எவ்வளவு ஒரு கடினமான உள்ளம் பார்த்தீங்களா? நான் ஓட்டணும், நான் செய்யணும், நான் நடத்தணும், எனக்கு தான் எல்லாம் கீழ்ப்படியணும், நான் சொல்கிறத தான் கேட்கணும் என்ற அந்த கடின உள்ளத்தினால மற்றவர்கள் படுகிற வேதனை சற்று சிந்தித்து பாருங்கள். ரோடு எதற்காக? வண்டி போவதற்காகத்தான் ரோடே தவிர ரோடு ரேஸ் ரோடு இல்லை. இன்றைக்கி அப்படி பல பிரச்சனைகள் இந்த நாட்டில் நடந்து கொண்டு இருக்கிறது. இன்றைக்கு நாம் சுகத்தோடு போய் சுகத்தோடு திரும்புவது அவருடைய கிருபைங்க. ஹல்லேலூயா. பாருங்க, அடுத்தபடியாக இந்த இருதயம், முதலாவது பார்த்தது சோர்ந்து போன இருதயம், ரெண்டாவதாக பார்த்தது கடினமுள்ள இருதயம், மூன்றாவதாக பார்க்கிறது தேவனால் நம்மை ஆசீர்வதிக்கப்பட்டு சந்தோஷத்தோடு சமாதானத்தோடு இருக்கிற ஒரு இருதயம். அந்த இருதயம் மகிழ்கிற இருதயத்தை தேவன் தருகிறார். அவர் சொல்லுகிறார், என் சமாதானத்தை உனக்கு தருகிறேன், ஒருவனும் அதை எடுத்துக்கொள்ள முடியாது என்று சொல்லி. யெகோவா ஷாலோம், அவர் சமாதான கர்த்தருங்க. அந்த கர்த்தர் நம்மளை மகிழ்விக்கிறவராக இருக்கிறார். அதனால தான் கர்த்தர் கொடுக்குற ஆசீர்வாதமும் ஐஸ்வர்யத்தை தரும், அதனோட வேதனையை கூட்டார். இன்றைக்கி எவ்வளோ பேர் பணம் சம்பாதிக்கிறாங்க. இந்த நேற்றைய தினத்தில் கூட நீங்கள் நியூஸில் பார்த்தீங்கன்னு சொன்னால்
ஒரு பையனுக்கு 10,000 ரூபாய் கொடுக்குறாங்க கமிஷனாக. அந்த பையன் என்ன செய்கிறான், அந்த உடம்பெல்லாம் அந்த பணங்களை கட்டி கொண்டு செல்கிறான். அதை சேர வேண்டிய இடத்துல சேர்த்து விட்டால் அவனுக்கு கமிஷன் 10,000. ஆனால் மாட்டிக்கொண்டான். என்ன நடந்தது? அது கர்த்தர் சொன்னதா இல்லை கர்த்தர் கொடுத்த ஆசீர்வாதமா? இல்லை, திருட்டுத்தனமாக செஞ்ச ஆசீர்வாதத்தினால என்ன நடக்கிறது? கர்த்தர் கொடுக்குற ஆசீர்வாதமோ ஐஸ்வர்யத்தை தரும், அதனோட வேதனையை கூட்ட மாட்டார். பிசாசு கொடுக்குற ஆசீர்வாதமோ அது வேதனையை கூட்டுறதா இருக்கும். நேற்று தினத்தில் அந்த சின்ன பிள்ளை, வாலிப பிள்ளை, அதுக்கு என்ன தெரியும்? அதுக்கு 10,000 ரூபான்னு சொன்ன உடனே ரொம்ப சந்தோஷம் வந்துடுச்சு. அந்த 10,000 ரூபாய் நம்ம சம்பாரிச்சுக்கிட்டோம்னா நம்ம ஜாலியாக இருக்கலாம், நம்ம இஷ்டத்துக்கு எல்லாத்தையும் செய்யலாம்னு சொல்லி அந்த பிள்ளை நினச்சிட்டு, அந்த பிள்ளைக்கு என்ன நடந்தது? அந்த பிள்ளையை நேற்று அரெஸ்ட் பண்ணிட்டாங்க. அவன் ஜெயிலில் போய் வேதனைப்படுகிறான். ஆகையினாலே கர்த்தர் நம்மளை மகிழ்வித்தால், கர்த்தர் நம்மளை ஆசீர்வதித்தால் அது நிச்சயமாகவே சந்தோஷமான காரியமாக இருக்கும். பார்ப்போம், இந்த வசனத்தை பார்ப்போம். மகிழும் இருதயம் பாருங்கள், 1 சாமுவேல் 2:1. அப்பொழுது அன்னாள் ஜெபம் பண்ணி, என் இருதயம் கர்த்தருக்குள் களி கூறுகிறது, என் கொம்பு கர்த்தருக்குள் உயர்ந்திருக்கிறது, என் பகைஞரின் மேல் என் வாய் திறந்திருக்கிறது, உம்முடைய ரட்சிப்பினாலே சந்தோஷப்படுகிறேன். பாருங்க, எத்தனை வருடம் குழந்தை இல்லாமல், மற்றவர்களால் ஏளனமாய் பேசப்பட்ட, மற்றவர்களால் கேவலமாய் பேசப்பட்ட, மற்றவர்களுக்கு முன்பாக தலை குனிந்த அந்த அன்னாளுடைய வாழ்க்கையில் அவருடைய இருதயத்தை மகிழ்விக்கிறார். பாருங்க, இன்றைக்கும் இப்படிப்பட்ட சூழ்நிலையில் இருக்கிறவங்களுக்கா நெடுநாள் காத்திருப்பது இருதயத்தை இழைக்க பண்ணும். விரும்பினது வரும்போதோ ஜீவ விருட்சம் போல இருக்கின்றது சங்கீதத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. ஆகையினாலே இன்றைக்கு நெடுநாள் காத்திருக்கிறீர்களா? எதற்காக நெடுநாள் காத்திருக்கிறீர்கள்? குழந்தை இல்லை என்றா, அல்லது திருமணம் ஆகவில்லை என்று சொல்லியா, அல்லது மற்ற காரியங்கள் நடக்கவில்லை என்று சொல்லியா, அல்லது உங்களுடைய தேவைகள் சந்திக்கப்படவில்லை என்று சொல்லியா? நீங்கள் எவ்வளவு நாள் காத்திருந்தாலும் இந்த அன்னாளுடைய இருதயத்தை மகிழ்வித்த தேவன் உங்கள் இருதயத்தை மகிழ்விப்பார். ஏன்? அவர் நல்லவர்ங்க. கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. அதற்காகத்தான் இந்த உலகத்துக்கு வந்தார், நம்மை ஆசீர்வதிப்பதற்காகவே. அவர் கொடுக்கிற ஆசீர்வாதம் ஐஸ்வர்யத்தை தருங்க. பிசாசு கொடுக்கிற ஆசீர்வாதம் வேதனையை கொடுக்கும். ஆகையினால் தான் ஆண்டவரை சார்ந்து கொண்டு, ஆண்டவர் மூலிமா கிடைக்கிற 10 ரூபாய் கிடைத்தால் கூட போதும், அந்த 10 ரூபாயிலையும் மனரம்யமாய் வாழ வைக்க அவரால் முடியும். 10 லட்சம் கிடைத்தால் கூட சரி, துன்மார்க்கமாக அந்த 10 லட்சம் வந்ததுன்னா வேதனையோடு தான் அதை நம்ம செலவு செய்ய முடியும். அவன் துன்மார்க்கம் என்ன செய்வான்? எப்படியெல்லாம் அந்த பணத்தை செலவு செய்ய வைப்பான்? சரீரத்தை அழிக்க தான் வைப்பான், அந்த சரீரத்தை கெடுக்க தான் வைப்பான் அந்த பணத்தை வைத்து. ஆனால் கர்த்தர் கொடுக்கிறது கொஞ்சமாக இருந்தாலும் அதை ஆசீர்வாதமாக அவரால் மாற்ற முடியும். ஹல்லேலூயா. இன்னைக்கு அதனால தான் சொல்லப்பட்டிருக்கிறது, ஹெல்த் இஸ் வெல்த்ன்னு சொல்கிறாங்க. ஹெல்த் இஸ் வெல்த். இன்னைக்கு சரீரத்தை அவர் பலப்படுத்தி, சரீரத்தை அவர் சுகப்படுத்தி, அவர் கொடுக்கிற ஆசீர்வாதத்தினாலே அதை அனுபவித்து மகிழ கர்த்தர் கிரியை செய்வார். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னு சொன்னால், அன்னாளுக்கு சாமுவேல் என்ற அந்த பிள்ளையாண்டானை கொடுத்தார். அந்த சாமுவேல் இந்த உலகத்தை கலக்குகிறவராய் இருந்தார். அந்த சாமுவேல் கிங் மேக்கராய் இருந்தார். ராஜாக்களை தள்ளி ராஜாக்களை ஏற்படுத்துகிறவராய் இருந்தார். ஹல்லேலூயா. அப்படிப்பட்ட ஒரு ஆசீர்வாதத்தை தேவன் கொடுத்திருக்கிறாங்க. சற்று சிந்தித்து பார்க்க வேண்டும். கர்த்தர் நம்மளை மகிழ்விக்கிறார். அன்னாளின் இருதயத்தை மகிழ்வித்த தேவன் நம்முடைய இருதயத்தை மகிழ்விப்பார். என்ன சூழ்நிலை நீங்கள் முதலாவது நம்ம பார்த்தது போல சோர்ந்து போயிருக்கிறதா, அல்லது இல்லை நம்மளுடைய உள்ளம் கடினப்பட்டு இருக்கிறதா? அவரை சார்ந்து கொண்டால் அவர் மகிழ்விக்கிற இருதயத்தை நமக்கு தருவார். இந்த இருதயம் சோர்ந்து போனாலும் சரி, இந்த இருதயம் கடினப்பட்டாலும் சரி, இந்த இருதயத்தை மகிழ்விக்க என் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவினாலே கூடும். பிரியமானவர்களே, அவர் அதற்காகத்தான் இந்த உலகத்திற்கு வந்தார். சுமை சுமந்து சோர்ந்திருப்போரே எல்லோரும் என்னிடத்தில் வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருகிறேன் என்று சொன்னார். வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களை எல்லோரும் என்னிடத்தில் வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருகிறேன் என்று சொன்னார். அந்த இயேசு கிறிஸ்து இன்றைக்கு உங்களுடைய கடின உள்ளத்தை மாற்றுவார், உங்களுடைய சோர்ந்து போன உள்ளத்தை மாற்றுவார், உங்கள் உள்ளத்தை மகிழ்விப்பார். இன்னொரு வசனத்தை பார்ப்போம். இன்னைக்கு சங்கீதம் 13:5, நான் உம்முடைய கிருபையின் மேல் நம்பிக்கையாக இருக்கிறேன், உம்முடைய ரட்சிப்பினால் என் இருதயம் களி கூறும். பாருங்க, என்ன அருமையான வார்த்தை பாருங்க. இந்த சங்கீதக்காரர் சொல்ற வார்த்தைகளை பார்த்தீங்கன்னு சொன்னா,
எல்லாமே எக்ஸ்பீரியன்ஸ், அவருடைய அந்த அனுபவம். இன்றைக்கும் பார்த்தீங்கன்னு சொன்னால் வயது சென்றவர்களுடைய காரியங்களிலே நான் அதிகமாக நாட்டம் கொள்வேன். ஏனென்று சொன்னால் ஒருவன் சிறு வயதிலே இருக்கும் பொழுது அவனுடைய காரியங்கள் வேறு, அதே நேரத்தில் வயதானவர்கள் காரியங்கள் வேறு. ஏனென்று சொன்னால் ஒரு கம்பெனியில் கூட வேலை செய்ய போகிறான்னு வச்சுங்க, அந்த இடத்துல ஒரு என்ஜினியர் புதுசாக படித்து விட்டு வந்திருப்பான் ஒரு சகோதரன். அந்த இடத்துல ஒரு 58 வயது 60 வயது கொண்ட ஒரு வேலை செய்து கொண்டிருப்பார். ஆனால் அவர் ஒன்றும் படிக்கவில்லை, அவர் படிப்பறிவு இல்லாதவர். ஆனால் அந்த வேலையை அனாவசியமாக செய்வார். இந்த சகோதரன் படித்து விட்டு வந்து அந்த நிமித்தம் அதன்படி தான் வேலை செய்ய முடியும். ஆனால் அனுபவம் என்பது வேறு, படிப்பு என்பது வேறு. அனுபவம் என்றைக்குமே மிக முக்கியமானது. இன்றைக்கு பார்த்தீங்கன்னா படிப்போடு சேர்ந்த அனுபவம் உள்ளவர்களை நீங்கள் பின்பற்றுவீர்கள் என்று சொன்னால் அவர்களிடத்தில் உள்ள அநேக காரியங்களை அறிந்து கொள்ளலாம். சற்று சிந்தித்து பார்க்க வேண்டும். அனுபவத்தை பெற்றுக்கொள்வது மிக மிக அவசியம். பெரியவர்களை உதாசீனப்படுத்தக்கூடாது, பெரியவர்களை அனாவசியமாக பேசக்கூடாது. பெரியவர்களிடத்தில் பல நல்ல காரியங்கள் இருக்கும். அதனால்தான் என்னை பொறுத்தவரை இந்த ப்ரேயர் மீட்டிங் வைப்பாங்க. ப்ரேயர் மீட்டிங் வைக்கும்போது பார்த்தீங்கன்னு சொன்னால் நான் இந்த வயதானவர்களை இருந்துட்டாங்கன்னா அந்த ப்ரேயர் மீட்டிங் போகிறதுக்கு ரொம்ப ஆவலாக இருப்பேன். இந்த சிறு வயதில் இருந்துட்டாங்கன்னா கூட சரி, ஒரு சில நேரத்தில் அதை ஒமிட் பண்ணுவேன். பட் பெரியவங்க வந்து அந்த ப்ரேயர் மீட்டிங்கில் போவோம். ஏன்னா அவங்கள குறித்து சொல்லுவாங்க, இவங்க இப்படி இருந்தாங்க, இவங்க இப்படி ஊழியம் செஞ்சாங்க, இப்படி மற்றவங்களுக்கு உதவி செஞ்சாங்க, இவங்களுடைய வாழ்க்கையில் இப்படி வாழ்ந்தாங்க அப்படின்னு சொல்லி அவங்கள குறித்ததான அந்த நினைவுகளை சொல்லும் பொழுது நிச்சயமாகவே அது பிரயோஜனமாக இருக்கும். முக்கியமாக நான் அதற்காகவே போவேன். ஒரு 90 வயதில் இருந்து விட்டார், ஒரு 85 வயதில் இருந்து விட்டார், 80 வயதில் இருந்து விட்டார்னு சொன்னால் அந்த ப்ரேயர் மீட்டிங்க்கு கண்டிப்பாக எப்படியாவது போவேன். ஹல்லேலூயா. அங்கிருந்து கிடைக்கிற அனுபவங்கள் அநேகம். இன்றைக்கும் இந்த சின்ன பிள்ளைங்க பெரியவங்களை பார்க்கணும். நம்மளுடைய தாத்தா இருந்தால் தாத்தாவை பார்க்கணும், தகப்பனாரை பார்க்கணும், பாட்டியை பார்க்கணும். அவங்கக்கிட்ட என்னென்ன நல்ல குணங்கள் இருக்கிறது. ஒன்றும் இல்லை, நான் பார்த்த காரியங்கள் பார்த்திங்கன்னா சில பெரியவர்கள் பார்த்திங்கன்னா பைபிள் எப்பவுமே பைபிள் படிச்சுட்டு இருப்பாங்க. சில வயதானவங்க பார்த்தீங்கன்னு சொன்னால் பைபிள் வாசித்துட்டு இருப்பாங்க. இந்த சின்ன பிள்ளைங்க இதை பார்த்து கற்றுக்கொள்ளணும். யார் தவறு செய்கிறார்களோ அவரை பார்த்து கற்றுக்கொள்வது அதிகம். ஆனால் நல்லதை செய்கிறவர்களை பார்த்து கற்றுக்கொள்வதற்கு சிலர் தான். இப்படி பெரியவர்களிடத்தில் அப்படிப்பட்ட ஒரு நல்ல காரியங்கள் இருக்கும். அதை பார்த்து நாம் கற்றுக்கொள்ள வேண்டும். நம்மளுடைய பாட்டி என்ன செய்கிறாங்க, நம்முடைய பாட்டி ஜெபம் பண்ணுறாங்க, நம்முடைய பாட்டி என்ன செய்கிறாங்க, வேதத்தை வாசிக்கிறாங்க. நம்மளும் ஏன் வேதம் வாசிக்கக்கூடாது, நம்மளும் ஏன் ஜெபிக்கக்கூடாது? அந்த உணர்வு இந்த சில பிள்ளைகளுக்கு வரும் என்று சொன்னால் நிச்சயமாக அவர்கள் பெரியவர்களாக பெரிய ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்கிறவர்களாக இருப்பார்கள். ஹல்லேலூயா. ஆகையினால்தான் இந்த நாளில் என்ன சொல்லப்பட்டிருக்கிறதுன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், நான் உம்முடைய கிருபையின் மேல் நம்பிக்கையாக இருக்கிறேன். என்னது? கிருபையின் மேல் நம்பிக்கையாக இருக்கிறேன். உன்னுடைய ரட்சிப்பினால். இன்றைக்கும் ஆண்டவருடைய கிருபை தாங்க ஒவ்வொருத்தரையும் ரட்சிக்கிறது. ரட்சிப்பு சாதாரண விஷயம் இல்லைங்க. கோடி கோடியாக பணம் கொடுத்தா கூட அந்த ரட்சிப்பை பெற முடியாது. ஒரு இருதயம் ஒருத்தனுக்கு மாற்றப்படுகிறது என்று சொன்னால் அதற்கு ஒரே வழி, ஒரே காரணம்தான். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து மாத்திரமே ரட்சிக்கப்பட முடியும். அவர் ஒருவர் நிலைத்தால் தான் ரட்சிக்க முடியும். நீ யாராக இருந்தாலும் சரி, நான் ரட்சிக்கணும் ஆண்டவரே, என்னை ரட்சிக்க ஆண்டவரே, அதை நீ கேட்கலாம். ஆனால் ரட்சிப்பது அவருடைய சித்தம். அவர் ரட்சித்தால் என்று சொன்னால் உன்னுடைய முன்னிலைமை அது எல்லாவற்றையும் மாற்றி ஆண்டவர் ஆசீர்வாதமாய் மாற்றி விடுவார். உன்னுடைய பாவங்களை எல்லாவற்றையும் நீக்கி விடுவார். உன்னை புது மனிதனாக மாற்றி விடுவார். இதற்கு காரணம் என்ன? அந்த ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து ஒருவர் மாத்திரம்தான் நம்மளை ரட்சிக்க முடியும். அதை தான் சங்கீதக்காரன் ரொம்ப அழகாக சொல்லுகிறார். தேவனால் தான் நமக்கு ரட்சிப்பு வரும் என்று சொல்லி, அதனால என்ன பண்றாரு? என்னுடைய இருதயம் மகிழ்கிறது. மகிழ்ச்சினா சாதாரண விஷயம் இல்லைங்க. ரட்சிக்கப்படுவது சாதாரண விஷயமே அல்ல. ஒருவனுடைய பழைய மோசமான வாழ்க்கையை மாற்றுகிறது அந்த ரட்சிப்பு. எத்தனை பெரிய மகிழ்ச்சி! பரலோகத்திலே ஒரு பாவி மனம் திரும்புவதன் நிமித்தம் பரலோகத்தில் மிகுந்த சந்தோஷம் உண்டாகிறதா. அந்த ரட்சிப்பை உணர்ந்தவர் இந்த தாவீது. அடுத்ததாக பார்ப்போம். பாருங்க, சங்கீதம் 33:21. அவருடைய பரிசுத்த நாமத்தை நாம் நம்பியிருக்கிறபடினால் நம்முடைய இருதயம் அவருக்குள் களி கூறும்.
அவருடைய நாமத்தை, இயேசுவின் நாமத்தை நம்பி இருந்தால் கூட, அந்த இயேசுவின் நாமத்தை நாம் மனதுக்குள்ளே வைத்து கொண்டிருந்தால் கூட அது கூட நம்மளுடைய சந்தோஷத்தை உண்டாக்கும். இயேசு என்ற அந்த நாமத்தை சொல்லி பாருங்க, இம்மானுவேல் உன்னோடு கூட இருக்கிறார். அந்த இம்மானுவேல்னு சொல்லி பாருங்க, இயேசுன்னு சொல்லி பாருங்க, இயேசுவேன்னு சொல்லி பாருங்க, உங்கள் இருதயத்தில் ஒரு மகிழ்ச்சியை தேவன் கொடுப்பார். அடுத்தபடியாக பார்ப்போம். ஏசாயா 66:13. ஒருவன் அவன் தாய் தேற்றுவது போல நான் உங்களை தேற்றுவேன், நீங்கள் எருசலேமிலே தேற்றப்படுவீர்கள். 14வது வசனம். நீங்கள் அதை காணும் பொழுது உங்கள் இருதயம் மகிழ்ந்து உங்கள் எலும்புகள் பசும் பிள்ளை போல செழிக்கும். அப்பொழுது கர்த்தருடைய ஊழியக்காரர்களிடத்தில் அவருடைய கரமும் அவருடைய சத்துருக்களிடத்தில் அவருடைய சினமும் அறியப்படும். பாருங்கள், இந்த நாளில் நம்மளை தேவன் மகிழ்விக்கதை பார்க்கும்போது நம்மளுடைய சத்துரு என்ன நினைப்பான்? என்ன இவர்களுக்கு நம்ம எவ்வளோ பிரச்சனையை கொடுத்தோமே, எவ்வளோ கஷ்டத்தை கொடுத்தோமே, இவன் மேலே வரக்கூடாதுன்னு நினச்சோமே, இவன் எப்படியும் அவனை அழித்து விடணும்னு நினச்சோமே, இவனை எப்படியும் ஒழித்து விடணும்னு நினச்சோமே, இவனை எப்படியாவது ஓட்டி விடலாம்னு நினச்சோமே, ஆனால் இவன் நிலை நிற்கிறானே. இதற்கு காரணம் என்ன? அவர்கள் சோர்ந்து போவார்கள், அவர்கள் இருதயம் கசந்து போகும். அப்படிப்பட்ட தேவன்க நம்மளை எந்த இக்கட்டுகளில் இருந்தாலும் அந்த இக்கட்டுகளிலிருந்து தூக்கி எடுத்து நம்மளை மகிழ்ச்சியாக்குகிற தேவன். அதை தான் இந்த இடத்துல அழகாக சொல்லுகிறார் பாருங்க. நீங்கள் அதை காணும் பொழுது உங்கள் இருதயம் மகிழ்ந்து, ஒரு தாய் தேற்றுவதை போல தேற்றுகிறதை காணும் பொழுது நம்மளுடைய உள்ளம் எப்படி மகிழும்? ஒரு தாய் எப்படி தேற்றுவாங்க? தாம் பிள்ளை செய்கிற காரியங்களை பார்த்து பார்த்து சந்தோஷப்படுறதான் தாய். தன்னுடைய பிள்ளை செய்கிற எல்லா காரியத்தையும் குறித்து பார்த்து பார்த்து சந்தோஷப்படுகிறவள் தான் தாய் தகப்பன். அந்த தாய்க்கு தெரியும், என் பிள்ளை இப்படி செய்கிறத பார்க்கும்போது சந்தோஷப்படுவா, சின்ன வயசில் வாய் திறந்து பேசும்பொழுது சந்தோஷப்படுவா. இப்படி அவளுடைய எண்ணங்கள் எல்லாமே தன்னுடைய பிள்ளையை சுற்றி தான் இருக்கும். தன் பிள்ளை நல்லா இருக்கணும், தான் பிள்ளை சந்தோஷப்படணும், தான் பிள்ளை எப்படி பேசுகிறான், தான் பிள்ளை எப்படி பாடுறான், அந்த பிள்ளை எப்படி வாசிக்கிறான் என்று சொல்லி அதை பார்க்கும் பொழுது தாயின் உள்ளம் அவ்வளவு சந்தோஷப்படும். அதை போல தேவன் சொல்லுகிறார், நீங்கள் அதை காணும்போது உங்கள் இருதயம் மகிழ்ந்து உங்கள் எலும்புகள் எல்லாம் பசும்பிள்ளை போல செழிக்குமா. எவ்வளவு பெரிய சந்தோஷத்தை கொடுத்திருக்கிறார் பாருங்க. ஹல்லேலூயா. அடுத்ததாக பார்ப்போம். இந்த கடைசியாக இந்த வசனத்தை பார்த்து நாம் முடிப்போம். யோவான் 16:22. அதுபோல நீங்களும் இப்பொழுது துக்கமடைந்திருக்கிறீர்கள், நான் மறுபடியும் உங்களை காண்பேன். ஆண்டவருடைய அந்த மரணத்தை பார்க்கும் பொழுது, ஆண்டவருடைய அந்த பாடுகளை பார்க்கும் பொழுது அவர்கள் துக்கம் அடைந்து விட்டார்கள். அவங்களுடைய இருதயம் என்ன ஆச்சு? துக்கமாயிடுச்சு. ஐயோ, நம்மளுக்கு ஆண்டவர் எல்லாம் செய்வார்னு காத்து கொண்டே இருந்தோமே, நல்லா சாப்பிட்டுக்கிட்டு இருந்தோமே, நல்லா வாழ்ந்துக்கிட்டு இருந்தோமே, ஒரு குறையும் இல்லாமல் சுற்றிக்கிட்டு இருந்தோமே, இன்றைக்கு நம்மளுடைய தகப்பன் நம்மளை விட்டு போய்விட்டாரே, இன்றைக்கு பரமேறி விட்டாரே, இன்னைக்கு நம்மளை விட்டு இறந்து விட்டாரே என்று சொல்லி அவர்களுடைய இருதயம் துக்கப்பட்டிருக்கும். ஆனால் ஆண்டவர் சொல்கிறார் பாருங்க, என்ன சொல்கிறாரு? அப்பொழுது உங்கள் இருதயம், அதாவது அதுபோல நீங்களும் இப்பொழுது துக்கமடைவீர்கள், நான் மறுபடியும் உங்களை காண்பேன், அப்பொழுது உங்கள் இருதயம் சந்தோஷப்படும், உங்கள் சந்தோஷத்தை ஒருவனும் உங்களிடத்திலிருந்து எடுக்க மாட்டார். ஏனென்று சொன்னால் ஆண்டவர் உயிர் தெழுந்து வந்து அவர்களை ஆசீர்வதித்தார். இன்றைக்கும் சதாகாலம் நம்மளோடு கூட உயிரோடு கூட இருக்கிறார். இந்த சந்தோஷத்தை ஒருவனாலும் ஒன்றும் செய்ய முடியாது பிரியமானவர்களே. அந்த உயிர் தெழுந்த ஆண்டவர் நம்மளோடு கூட இருக்கிறார். ஹல்லேலூயா. நான் ஜெபம் செய்கிறேன். ஸ்தோத்திரம் ஆண்டவரே. இந்த நாளிலும் தகப்பனே, இந்த 3 காரியங்களை நாங்கள் பார்த்தோம் ஆண்டவரே. இருதயம், அந்த இருதயத்தினுடைய அந்த 3 செயல்பாடுகளை பார்த்தோம். முதலாவதாக சோர்ந்து போகிற இருதயம், இரண்டாவதாக கடினப்படுகிற இருதயம், மூன்றாவதாக மகிழ்விக்கிற இருதயம். ஆண்டவரே, நீர் ஒருவர் மாத்திரமே எங்களை சுகமாய் தங்க பண்ணுகிற தேவன் ஆண்டவரே. இந்த நாளிலும் இதை பார்த்து கொண்டிருக்கின்றவர்கள், இதை கேட்கிறவர்களுடைய உள்ளங்கள் ஆண்டவரே கர்த்தாவே சந்தோஷத்தினால் நிரம்பட்டும் ஆண்டவரே. அவர்கள் என்ன வேதனைகள் இருந்தாலும் அந்த வேதனைகளை விடுதலை கொடும் ஆண்டவரே. அவர்கள் எந்த போராட்டத்தில் இருந்தாலும் அதிலிருந்து ஒரு விடுதலையை கட்டளையிடுங்க ஆண்டவரே. கர்த்தாவே, என்ன குறைகள் இருக்கிறதோ, என்ன வேதனைகள் இருக்கிறதோ, அதிலிருந்து ஒரு விடுதலை நீர் கட்டளையிடும்படியாக கூட ஜெபிக்கிறேன் அப்பா. என்ன தேவைகள் இருந்தாலும் என் தேவன் நீர் ஆண்டவரே உம்முடைய ஐஸ்வர்யத்தினால் நிறைவாக்கி அவர்களை ஆசீர்வதித்து நடத்தும்படியாக உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறேன். இந்த நாளிலும் வியாதி உள்ளவர்கள் சுகம் அடையும்படியாக கூட ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. இந்த நாளிலும் ஆண்டவரே
குழந்தை பாக்கியம் இல்லாதவர்கள் குழந்தை பாக்கியத்தை பெற்றுக்கொள்ள முடியாது கூட ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. இந்த நாளிலும் ஆண்டவரே அவர்களுக்கு தகப்பனே இயேசப்பா அது திருமண காரியங்களுக்காக ஒழுங்கு செய்ய முடியாத சூழ்நிலை இருக்கிறவர்களுக்கும் என் தேவ நீர் சீக்கிரத்திலே ஆண்டவரே அவர்களுக்கு திருமண காரியத்தை ஒழுங்கு செய்ய முடியாமல் கருத்தில் கொடுத்து சொல்கிறேன். எல்லாவற்றையும் அப்பா நீங்கள் பொறுப்பெடுத்துக் கொள்ளுங்க ஐயா. நீங்கள் ஆசீர்வதிங்க, நீங்கள் வழிநடத்துங்க. இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே, ஆமேன். என் ஆத்மாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்மாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் பிதாவாகிய தேவனுடைய அன்பும் பரிசுத்த ஆவியானவருடைய அந்யோன்ய ஐக்கியமும் இன்றும் என்றும் சதா காலம் நம்ம அனைவரோடும் கூட இருப்பதாக. ஆமேன்.